மெடிக்கல் ஃபேக்ட். அதாவது நம்ம உடம்புல வந்து விக்கல் வந்து எதனால வருது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம்னா, அதாவது நுரையீரல் இருக்கிறதுனால தான் விக்கல் வருதா, அதனால தான் வருதா அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா அது கிடையாது. அதாவது பார்த்தீங்கன்னா, நம்ம உடம்புல வந்து உதரவிதானம் அப்படின்னு சொல்லக்கூட ஒரு ஆர்கன் இருக்கு. அதாவது டயஃப்ரம்னு சொல்லுவாங்க. இந்த டயஃப்ரம் வந்து நம்மளுடைய மார்பக பகுதியும், வயிற்று பகுதியும் வந்து இணைக்கக்கூடிய ஒரு உறுப்பு தான் வந்து இந்த டயஃப்ரம். ஸோ இந்த டயஃப்ரம் வந்து நுரையீரல் சுருங்கும்போது வந்து அது வந்து ரொம்ப விரிவடையும். அதுக்கு ஆப்போசிட்டா வந்து செயல்படும். இப்போ வந்து காத்த வந்து உள்ள இழுக்கும்போது வந்து மார்பகம் வந்து விரிவடையும். ஸோ அப்ப தான் காத்து உள்ள வரும். அப்போ வந்து உதரவிதானம் வந்து சுருங்கும். ஸோ உதரவிதானம் வந்து விரியும்போது அந்த நுரையீரல் வந்து சுருங்கும். ஸோ இந்த ப்ராசஸ் வந்து ஆட்டோமேட்டிக்கா நடக்கும். இந்த விக்கல் வரும்போது என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது திடீர்னு வந்து அந்த டைமிங்கை காட்டிலும் சீக்கிரமா வந்து சுருங்கிரும் உதரவிதானம். சுருங்குறதுனால வந்து ரொம்ப ஹை ஃபோர்ஸ்ல வந்து காத்து வந்து உள்ள வரும். ஸோ அத வந்து அந்த காத்து உள்ள வர ஒரு மூடி வந்து ஹிக்டஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மூடி வந்து ரொம்ப வேகமா வந்து வர்ற காத்த வந்து தடைப்படும். ஸோ அந்த தடைப்படும்போது அங்க ஒரு பிரஷர் உண்டாகுறது தான் வந்து விக்கல் அப்படின்னு சொல்றாங்க.